ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஒரு 20 இலை துளசி இலை. இது வந்து இரும்பலுக்காக நம்ம ரெடி பண்ணுறது. இது வந்து கற்பூரவள்ளி இலை, அப்புறம் கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் பட்டை, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் மிளகு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள். சரிங்களா? இதை வந்து அப்படியே இதில் போட்டுடணும். சரிங்களா? போட்டுட்டு அப்புறம் இதை என்ன பண்ணணும், இதில் இருக்கீங்க இல்லையா, இதில் வந்து இஞ்சி, ஏலக்காய், பட்டை, மிளகு, இது ரெண்டுமே வந்து இதில் போட்டுட்டீங்கன்னா இதை வந்து இதை இப்படி வச்சு இது பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? அது வந்து கட்டியாச்சு. சரியா? இதை அப்படியே தூக்கி ஊற்றிட்டு 2 கிளாஸ் அளவு தண்ணி, இதை வந்து 1 கிளாஸ் அளவு, இந்த அளவுக்கு 1 கிளாஸ் தண்ணி அளவு வற்றி போகணும். அப்போ தான் கொதிக்க வச்சா ஏற்றியாச்சு. ஓகேங்களா? இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம 2 கிளாஸ் ஊற்றணும் இல்லையா, இப்போது அது வந்து 1 கிளாஸ் ஆகிற மாதிரி வற்ற வைக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். ரொம்ப நன்றி.